வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு ஜெர்சி மாடு தாங்க கண்ணு போட்டிருக்கு. மாட்டு பொங்கல் அதுவுமா ஒரு கண்ணு மாடோட நீங்கள் வீட்டுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடை நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. இந்த மாட்டு பொங்கல் அதுவுமா தான் கண்டு போட்டுருங்க. விஜய் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகிற பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தாங்க அந்த விஜய் டைரி ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் மாடு உங்களுக்கு தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நம்ம ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேருக்கு வாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து மாடை பொறுத்தவரையில் தெரியும். மாட்டை ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறக்கும். ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 9 லிட்டர் தாங்க கறவைக்கு சொல்லி கொடுக்குறோம். சரியா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடை பொறுத்தவரை காம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டான காம்பு, நல்ல ரோஸ் காம்பு. அதனால் கறக்கிறதுக்கு எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகளே இருக்காது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் யார் வேணாலும் இந்த மாடை பிடிச்சிக்கலாம். கறக்கிறதுக்கு இந்த மாடுக்கு வந்து நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. சரியா? மாடோட தீவன முறைக்கும் மாடை பொறுத்தவரை ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு வெயில் எல்லாம் தாங்கும்.